ஹலோ குட்டீஸ், வெல்கம் டு திஸ் இங்கிலீஷ் கிளாஸ். எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஹவ் ஆர் யூ ஆல்? ஐ ஹோப் யூ ஆல் ஆர் ஃபைன் அண்ட் ஹவ் இஸ் யுவர் ஃபேமிலி? ஓகே, வெரி குட். டுடே இன் திஸ் கிளாஸ் வி கோயிங் டு டூ ஐ கேன் டூ ஆக்டிவிட்டி ஃப்ரம் யூனிட் டூ பேஜ் நம்பர் 117 இன் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் இங்கிலீஷ் புக். ஓகே, நவ் ஆல் ஆஃப் யூ டேக் யுவர் டெக்ஸ்ட் புக், டேக் பேஜ் நம்பர் 117. Okay, and take a pencil with you. Now we're going to do the activities. Okay, children, now see, the first activity is choose the correct option. Okay, inga or question ketirupanga adukku keela vandu moonu answers koduthirupanga adla edhu sariyana answer appdin solla neenga kandupidikkanum. Okay, va, these questions all from the ப்ரோஸ். ஓகே, இதெல்லாமே நீங்கள் படித்த பாடத்தில் தான் இருக்குது. ஓகே, ஒரு லாஸ்ட் கிளாஸஸில் நீங்கள் படித்ததில் தான் இருக்குது. ஸோ ஆர் யூ ரெடி டு ஆன்சர் தி க்வெஸ்சன்ஸ்? ஓகே, வெரி குட். ஃபர்ஸ்ட் க்வெஸ்சன் இஸ், டேஷ் இஸ் குட் அட் குக்கிங். ஓகே, திஸ் க்வெஸ்சன்ஸ் கம்ஸ் இன் டூ இட் யுவர் செல்ஃப் லெசன், இஸ் இட் சில்ட்ரன்? ஸோ தி ஃபர்ஸ்ட் க்வெஸ்சன் இஸ், டேஷ் இஸ் குட் அட் குக்கிங். யாரு நல்லா சமையல் பண்ணது, யாரு சமையல்ல ரொம்ப நல்லா பண்றாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ ராஜு, ராஜுவா? ஆப்ஷன் பி வினோத், இல்ல வினோதா? இல்ல ஆப்ஷன் சி மேகலை, மேகலையா? இவங்க மூணு பேர்ல ஹூ இஸ் குட் இன் குக்கிங்? டு யூ நோ தி ஆன்சர்? எஸ், வெரி குட். தி ஆன்சர் இஸ் ஆப்ஷன் ஏ, ராஜு. நவ் செக் யுவர் ஆன்சர் சில்ட்ரன். Oh, very good. Okay, so Dash is good at cooking. The answer is Raju is good at cooking. Very good. Now mark this in your book, children, and go to the next question. Okay, in this second question, Dash hem the border. Dash hem the border. இதில் ஹெம்னு ஒரு வேர்டு இருக்கு இல்லையா? ஹெம்னா என்னது? ஓரங்களை தைக்கிறது. ஓகே, அந்த பார்டர் அப்படின்னு ஒரு வேர்டு இருக்கு இல்லையா? பார்டர்னா நம்ம துணியோட ஓரங்களை மடிச்சு தைப்போம் இல்லையா, அதுதான் வந்து ஹெம் ஆர் ஹெம்மிங் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. நீங்க படிச்ச இந்த டூ இட் யோர் செல்ஃப் லெசன்ல யாரு அந்த துணிகளை ஹெம் பண்ணது? ஹூ ஹெம் த பார்டர்? யாரு? ஆப்ஷன் ஏ ஜேம்ஸ், ஆப்ஷன் பி அலியா, ஆப்ஷன் சி ராஜு. ஆப்ஷன் ஏ ஜேம்ஸா, இல்லை ஆப்ஷன் பி அலியாவா, இல்லை ஆப்ஷன் சி ராஜுவா? இது கரெக்ட் ஆன்சர். டிட் யூ ஃபைண்ட் த ஆன்சர் சில்ட்ரன்? எஸ், த ஆன்சர் இஸ் ஆப்ஷன் பி அலியா. லெட்ஸ் செக் அவர் ஆன்சர்ஸ். வெரி குட். ஓகே, ஸோ த ஆன்சர் இஸ் Alia hem the border. Alia hem the border. Hemming means துணிகளோட அந்த ஓரத்தை ஸ்டிச் பண்ணுறது. ஓகே, ஸோ கீப் திஸ் இன் யுவர் மைண்ட் சில்ட்ரன். நவ் லெட்ஸ் கோ டு தி நெக்ஸ்ட் ஆக்டிவிட்டி. பிஃபோர் தட், ஐ ஹோப் யூ ஹாவ் கிளியர் அண்டர்ஸ்டாண்டிங் இன் திஸ் ப்ரோஸ். ஸோ நவ் டேக் பேஜ் நம்பர் 118 அண்ட் நவ் யுவர் ready to color the balloon because you achieved the learning outcome of understanding the prose. So take page number 118, there you can see a balloon with the words, understand the prose. Now you can color the balloon, so please color it in your book. Finished, children? Yes, very good. Now let's go to the next activity. In this activity, you have to tick the correct word. You have to pick the correct word. Okay, children, there will be one picture and there will be two words for the picture. You have to find the apt word for the picture. Okay, look at the picture and tick the correct word. This is the activity we're going to do now. So the first question, now see this picture. What do you see in this picture? I already told you in previous classes, dear children, it's a homophone, illaya? Idu vandha homophone activity la varudhu, nama neethu dhaan padichom. Homophones means what? Homophones appadina the words which have same sound but they have different meaning and different spelling. These words are called homophones, isn't it, children? Do you remember that?
Yes. Now, இங்க நீங்க ஒரு பிக்சர் பாக்குறீங்க. Here you see one picture and you have to find the correct word for the picture. So what is this? Is this a rabbit? No. You know, no. This is not rabbit. This is hare. Okay. So two words are there. The first one is hare and the second one is also hare. So which is the correct word? See the spelling. H-A-I-R Varma இல்ல H-A-R-E Varma hair கண்டுபிடிச்சிட்டீங்களா? Okay, now let's check our answer. Very good. The correct word is H-A-R-E hair. Okay, so this is hair. The first one H-A-I-R it denotes முடி கூந்தலை குறிக்குது. So that is hair. இந்த பிக்சருக்குடைய சரியான வேர்ட் எதுனா H-A-R-E hair. So mark it. Finished, children. Now let's go to the next picture. Okay. Now see this. அந்த பையன் என்ன பண்றான்? What is he doing? Yes, he is reading. Reading னா என்னது? நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். போன கிளாஸ்ல படிச்சோம் இல்லையா? Read அப்படின்னா என்னது? வாசிக்கிறது இல்லையா? புத்தகத்தை வாசிக்கிறது அல்லது நியூஸ் பேப்பரை வாசிக்கிறது அல்லது ஸ்டோரி புக் ரீட் பண்றது. இப்ப வாசிக்கிறது சொல்றது நம்ம என்ன சொல்றோம்? ரீட் அப்படின்னு சொல்றோம். வாட் இஸ் தி ஸ்பெல்லிங் ஃபார் தட்? கண்டுபிடிச்சிட்டீங்களா? மார்க் பண்ணுங்க பார்க்கலாம். ஃபினிஷ் சில்ட்ரன். ஓகே, நவ் சீ தி ஆன்சர். யெஸ், இஸ் யுவர் ஆன்சர் கரெக்ட்? I hope. Okay, the proper spelling for this picture is R-E-A-D. Read. இன்னொரு தடவை சொல்லுங்க. R-E-A-D. Read. வாசிக்கிறது. Okay, புத்தகத்தை வாசிக்கிறது. So what is the meaning for the next word? Read. This is also read. Isn't it, children? These words are comes under homophones. இந்த ரெண்டு வார்த்தைகளும் நம்ம homophones னு சொல்றோம் இல்லையா? They have same sound but different in spelling, different in meaning. Okay, so first இந்த படத்துக்குரிய பிக்சருடைய read உடைய spelling வந்து R-E-A-D. The next word R-E-E-D means, ஞாபகம் வந்துருச்சா உங்களுக்கு? I already taught you in previous class. போன கிளாஸ்ல நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். R-E-E-D read அப்படினா நாணல் புல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இது எங்க வளரும்னு சொன்னேன்? ஆத்து ஓரங்கள்ல தண்ணீர் இருக்கிற அந்த ஓரங்கள்ல தான் இந்த நாணல் புல் வளரும்னு சொன்னேன் இல்லையா? So R-E-E-D read அப்படின்னா நாணல் புல். R-E-A-D read அப்படின்னா வாசிக்கிறது. இங்க வாசிக்கிற மாதிரி ஒரு பிக்சர் கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போ அதோடைய கரெக்ட் ஸ்பெல்லிங் என்ன அப்படின்னா R E-A-D, read. Okay, now listen children, they have same sound but the different enna irukna spelling rendume different ah irukku adoda meaning rendume different ah irukku. Okay children, now mark the answer R-E-A-D. Are you clear in this? Yes, very good. Now let's go to the next one. What color is this children? What do you see in this picture? What color is this? Can you identify this color? Yes, very good. This is a blue color. What is this? Blue color. இந்த பிக்சர்ல நம்ம என்ன நிறத்தை பார்க்குறோம்? நீல நிறத்தை பார்க்குறோம் இல்லையா? ஓகே, இதை நம்ம இங்கிலீஷில் ப்ளூ அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இங்கே ரெண்டு வேர்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் இஸ் ப்ளூ அண்ட் செகண்ட் ஒன் இஸ் ஆல்சோ ப்ளூ. ரெண்டுமே ப்ளூ. அப்போது இந்த ப்ளூ கலர் அப்படிங்கிறது சொல்கிறதுக்குரிய கரெக்ட் ஸ்பெல்லிங் என்ன? மார்க் பண்ணுங்க பார்க்கலாம். ஃபினிஷ்ட். Yes, okay. Now let's check our answer. B-L-U-E, blue. Okay, B-L-U-E, blue. This is the word which is apt for this picture. Okay, இந்த நீல நிறத்தை குறிக்கக்கூடிய சரியான வார்த்தை எது அப்படின்னு சொன்னீங்கன்னா ப்ளூ, B-L-U-E. அங்க இருக்க ரெண்டு வேர்ட்ஸுமே ப்ளூ தான். சேம் சவுண்ட்,
The first one is also blue and the second one is also blue. Ana neela niram apdigra arthathai konda word edhu appdi solli paathinga b l u e. Now mark this word in your book. Mark panniteengla? Okay. Appadina what is the meaning for next word blue? அந்த வார்த்தைக்குரிய அர்த்தம் என்ன? அந்த வார்த்தையோட அர்த்தம் என்னன்னா ஊதுறது. நம்ம ஊதுறோம் இல்லையா, சம்டைம்ஸ் நம்ம விசில் ஊதுவோம், அந்த மாதிரி ஊதுறத என்ன சொல்றோன்னா நம்ம ப்ளூ அப்படின்னு சொல்லுவோம். பலூன் ஊதுவோம், ஹி ப்ளூ த விசில், அவன் அந்த விசில ஊதுனா. ஹி ப்ளூ த பலூன், அந்த பலூன் அவன் ஊதுனா. அப்போ த மீனிங் ஃபார் த வேர்ட் ப்ளூ BLEWAS ஊதுறது. BLUE அப்படின்னா ப்ளூ கலர். BLEW அப்படின்னு சொன்னால் ஊதுறது, விசில் ஊதலாம் இல்லை பலூனை ஊதலாம். நிறைய டாய்ஸ் இருக்குல்ல அந்த மாதிரி ஊதி விளையாடுறது, அதை வந்து நம்ம என்ன சொல்லுவோன்னா ப்ளூ அப்படின்னு சொல்லுவோம். நவ் லிசன் சில்ட்ரன், தீஸ் டூ வேர்ட்ஸ் ஆர் ஹேவிங் சேம் சவுண்ட், ப்ளூ ப்ளூ. இஸ்ன்ட் இட் சில்ட்ரன், தே ஹாவ் சேம் சவுண்ட் பட் சீ தியர் ஸ்பெல்லிங்ஸ். The first one spelling is BLUE, isn't it? The second one spelling is BLEW. So, அங்கே வந்து spellings ரெண்டுமே வேறு மாதிரி இருக்கு. And see their meanings, meanings also different ஆகுது இல்லையா. ப்ளூ அப்படின்னா நீல நிறம், கீழே இருக்க ப்ளூ அப்படின்னு சொன்னால் ஊதுறது. ஓகே, நவ் லெட்ஸ் கோ டு த நெக்ஸ்ட் ஒன். ஓ, பிஃபோர் தட் ஐ ஹோப் you understood this homophones part. So now you are ready to color the balloon. Okay, you achieved the learning outcome of differentiate and use homophones. So now you are eligible to color this balloon. So take page number 118. There you can see a balloon with the words differentiate and use homophones. Now you can color the balloon because you achieved the learning outcome. So please color the balloon, children. Finished? Yes. Oh, my children are very fast in coloring, isn't it? Okay, now let's go to the next activity. Give the correct word form using come. இங்கே ஒரு வேர்ட் கொடுத்துருக்காங்க, கம் அப்படின்னு சொல்லி. இது வந்து என்னது? ஒரு வேர்ப், ஒரு வினைச்செயல் அப்படின்னு சொல்லுவோம். கம் அப்படின்னா வரது, இது வந்து ஒரு வினைச்சொல், அது இட் மீன்ஸ் வேர்ப் இன் இங்கிலீஷ். ஸோ இங்கே இந்த கம் அப்படிங்கிற இந்த வேர்பை வச்சு ஃபாலோயிங், இதை ஃபாலோ பண்ணி வர எல்லா க்வெஸ்சன்ஸ்க்கும் நீங்கள் ஆன்சர் பண்ணணும். ஆர் யூ ரெடி? ஓகே, நவ் சீ திஸ் பிக்சர். உங்களுக்கு இந்த பிக்சர் பிடிச்சிருக்கா? டு யூ லைக் திஸ் பிக்சர்? Oh, what do you see in this picture? One bear and one frog are going in bus. Leya, bus la poyittu irukanga. Who is driving? The bear is driving the bus. Who is playing guitar? Frog is playing guitar. This picture is first fun. Okay, so they are coming in bus. Bus la vandirukanga. Idha vachi keela questions irukku. First question, I dash by bus. Verb என்ன கொடுத்துருக்காங்க? Come. இந்த கம்மை வச்சு இந்த ஆன்சரை நீங்கள் கண்டுபிடிக்கணும். So, அதில் முன்னாடி என்ன இருக்கு? I dash by bus. நான் பஸ்ல வந்தேன் அப்படின்னு சொல்றது எப்படி சொல்லுவோம்? இங்கே இந்த கம் அப்படிங்கிற வேர்டை நீங்கள் இங்கே எப்படி போடுவீங்க? கண்டுபிடிச்சிட்டிங்களா? அதை எப்படி போடுவீங்க? வெரி குட். அந்த கம்முங்கிற வேர்டை அப்படியே எடுத்து நம்ம போடுவோம் இல்லையா. நீங்கள் டென்ஸ் கிளாஸில் படிச்சிருப்பீங்க, ப்ரீவியஸ் கிளாஸில் எப்படி வந்து ப்ரெசன்ட் அண்ட் சிம்பிள் ப்ரெசன்ட் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு நம்ம படித்தோம் இல்லையா. ஸோ இங்கே சப்ஜெக்ட் ஐ அப்படின்னு வருது, ஐ அப்படின்னு வருது. ஸோ இங்கே என்ன அந்த வேர்ப் நீங்கள் எப்படி போடுவீங்கன்னா, ஐ கம் பை பஸ். நான் பஸ்ல வந்தேன் இல்லையா. I come by bus. So the answer is come. அதில் எந்த சேஞ்சுமே இல்லை, நம்ம அந்த கம்மை எந்த மாற்றமும் பண்ண வேண்டாம், அப்படியே அங்கே இருக்க கம்மை வந்து நீங்கள் எடுத்து எழுதிக்கலாம். So the answer is I come by bus. Finished? Now write the word in the dash, children. Finished?
ஓகே, நவ் லெட்ஸ் கோ டு த நெக்ஸ்ட் க்வெஸ்சன். இதில் இதே கம்மை யூஸ் பண்ணி தான் நீங்கள் அங்கே ஆன்சர் போடணும், சரியா? ஓகே, தே டேஷ் பை பஸ், தே டேஷ் பை பஸ். இது ப்ரெசன்ட் டென்ஸில் எப்படி போடுவீங்க? இந்த கம் அப்படிங்கிற வேர்டை எப்படி போடுவீங்க? தே சப்ஜெக்ட் வந்து தே அப்படின்னு வந்திருக்கு, அதாவது அவர்கள் பஸ்ல வந்தாங்க, அவங்க பஸ்ல வந்தாங்க அப்படிங்கிறது தான் மீனிங். ஓகே, தே அப்படின்னா அவங்க. அப்போ இந்த டேஷ்ல நீங்க என்ன ஆன்சர் போடுவீங்க? அந்த கம் எப்படி போடுவீங்க? எழுதிட்டீங்களா? ஓகே, ஆன்சர் இஸ் தே கம் பை பஸ். வாட் இஸ் த ஆன்சர்? தே கம் பை பஸ், அவங்க பஸ்ல வந்தாங்க, அவர்கள் பேருந்தில் வந்தார்கள் அப்படின்றத நம்ம தே கம் பை பஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஷால் வி செக் த ஆன்சர்? எஸ். இந்த கம் அப்படிங்கிற வேர்டில் நீங்கள் எந்த சேஞ்சும் பண்ண வேண்டாம், அப்படியே அந்த வேர்டை நீங்கள் டேஷில் போட்டால் போதும். ஓகே, ஸோ நவ் த ஆன்சர் இஸ் தே கம் பை பஸ். ஓகே, ஆர் யூ கிளியர் இன் திஸ்? Okay, now let's move on to the next question. He dash by bus. He dash by bus. In the dash la come அப்படிங்கற அந்த verb எப்படி நீங்க present tense la மாத்தி போடுவீங்க? அங்க subject என்ன வந்திருக்கு? He அப்படினு வந்திருக்கு, வந்திருக்கா? ஹீனா என்னது? அவன். ஹீனா என்னது? அவன். இப்போ ஐ வரும்போது இல்லை தே வரும்போது நம்ம கம் அப்படியே போட்டுட்டோம், ஆனால் என்ன வந்திருக்கு? ஹீ வந்திருக்கு இல்லையா, அவன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போது இங்கே இந்த கம் அப்படிங்கிற வேர்டை நீங்கள் எப்படி மாற்றி போடுவீங்க? போட்டுட்டீங்களா? டிட் யூ ஃபைண்ட் த ஆன்சர்? எஸ். Okay, now let's check the answer. He dash by bus. அப்படிங்கிற இந்த இடத்துல கம் அப்படிங்கிற வேர்ட் வந்து கம்ஸ் அப்படின்னு மாறும். எப்படி வரும்? கம்ஸ். ஒன்றும் இல்லை, அந்த கம் அப்படிங்கிற அந்த வேர்டோட ஒரே ஒரு எஸ் போட்டுக்கணும், ப்ரெசன்ட் டென்ஸ் இல்லையா? ஸோ இதை வந்து நம்ம கம்ஸ், he comes by bus அப்படின்னு நம்ம சொல்கிறோம். He comes by bus. Is your answer correct, children? Yes. Okay, now write the word comes in the dash. He comes by bus. Is it clear, children? Okay, now let's see the fourth question. She dash by bus. She dash by bus. இப்போ இந்த டேஷ்ல கம் அப்படிங்கிற அந்த வேர்ப நீங்க எப்படி மாத்தி போடுவீங்க? ப்ரெசன்ட் ஃபார்ம் எப்படி மாத்தி போடுவீங்க? கண்டுபிடிச்சிட்டீங்களா? இஃப் எஸ், ரைட் த வேர்ட் இன் யுவர் டேஷ். ஃபினிஷ்ட். ஓகே, she comes by bus. She comes by bus. So the answer is comes. What is the answer? Comes. அதாவது இங்க வந்து சப்ஜெக்ட் வந்து she அப்படின்னு வந்திருக்கு இல்லையா? ஸோ அந்த கம் அப்படிங்கிறத வேர்ப நம்ம எஸ் ஆட் பண்ணி, அதாவது ப்ரெசன்ட் ஃபார்ம் இல்லையா, ஸோ கம் கூட எஸ் ஆட் பண்ணி she comes அப்படின்னு சொல்றோம். ஓகே, she comes by bus. இப்போ ஃபஸ்ட்டு சொன்னோம் I come by bus அப்படின்னு சொன்னோம், they come by bus அப்படின்னு சொன்னோம். ஆனால் he and she இந்த ப்ரொனவுன்ஸ் வரும்போது, ப்ரொனவுனில் he அவன் அப்படின்னு வரும்போதோ இல்லை she அவள் அப்படின்னு வரும்போதோ அது பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த வேர்பில் நம்ம ஒரு எஸ் போடுறோம். He comes by bus. She comes by bus. Because இதை நம்ம வந்து ப்ரெசன்ட் டென்ஸில் எழுதுறதுனால அப்படி நம்ம போடுறோம். நவ் ரைட் த கரெக்ட் ஆன்சர் இன் யுவர் புக் சில்ட்ரன். ஃபினிஷ்ட். ஓகே, வெரி குட். நவ் யூ ஆல் ரெடி டு கலர் த பலூன். ஓகே, யூ அச்சீவ்ட் த லேர்னிங் அவுட்கம் ஆஃப்
யூஸ் தி சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ். உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு எப்படி சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸை நம்ம யூஸ் பண்ணணும். நம்ம பேசும்போது வைல் வி ஸ்பீக்கிங் ஆர் வைல் வி ரைட்டிங், நம்ம எழுதும்போதோ இல்லை பேசும்போதோ எப்படி நம்ம சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் யூஸ் பண்ணணும்னு நீங்கள் எல்லாம் கிளியராக இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ நவ் டேக் பேஜ் நம்பர் 118. தேர் யூ கேன் சி பலூன் வித் த வேர்ட்ஸ். யூஸ் தி சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ். ஓகே, இப்போ அதில் தான் நான் உங்களை க்வெஸ்சன் கேட்டேன், நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டீங்க. ஸோ ப்ளீஸ் கலர் தி பலூன். ஃபினிஷ்ட் சில்ட்ரன், ஃபினிஷ் கலரிங். ஓகே, வெரி வெரி குட். நவ் லெட்ஸ் கோ டு தி நெக்ஸ்ட் ஆக்டிவிட்டி. சர்க்கிள் தி கரெக்ட் வேர்ட், அதாவது சரியான விடையை நீங்கள் வட்டம் போடணும். சர்க்கிள் தி கரெக்ட் வேர்ட், எந்த ஆன்சர் சரியோ அதை நீங்கள் சர்க்கிள் பண்ணணும், வட்டம் போடணும். ஓகே, நவ் சி தி ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ். இட் ரன் ஆர் ரன்ஸ் வெரி ஃபாஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்கு. இதுவும் ப்ரெசன்ட் டென்ஸில் தான் வரும். நீங்கள் பாருங்கள், இட் ரன் ஆர் ரன்ஸ் வெரி ஃபாஸ்ட். இங்கே எது சரியான ஆன்சர், ரன்னா இல்லை ரன்ஸா? இட் ரன் வெரி ஃபாஸ்ட் அப்படின்னு சொல்லுவோமா, இல்லை இட் ரன்ஸ் வெரி ஃபாஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோமா? இது நீங்கள் ஏற்கனவே டென்ஸ் கிளாஸில் படிச்சிருக்கீங்க இல்லையா? மேம் உங்களுக்கு ரொம்ப கிளியராக சொல்லி கொடுத்தாங்க இல்லையா, ப்ரெசன்ட் டென்ஸ் எப்படியெல்லாம் எழுதணும் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்தாங்க இல்லையா? ஓகே, கண்டுபிடிங்க பார்க்கலாம். இட் ரன் வெரி ஃபாஸ்ட் வருமா, இட் ரன்ஸ் வெரி ஃபாஸ்ட் வருமா? வெரி குட், இட் ரன்ஸ் வெரி ஃபாஸ்ட் இல்லையா, இட் ரன்ஸ் வெரி ஃபாஸ்ட். ஸோ வேர்பு கூட, ரன் அப்படிங்கிறது வேர்பு கூட ஒரு எஸ் ஆட் ஆகும், பிகாஸ் இது ப்ரெசன்ட் டென்ஸில் இருக்கனால. ஸோ தி ஆன்சர் இஸ் இட் ரன்ஸ் வெரி ஃபாஸ்ட். அப்போ ஆர்யூஎன்எஸ் அதுதான் கரெக்ட் ஆன்சர். ஸோ ப்ளீஸ் சர்க்கிள் தி வேர்ட் ஆர்யூஎன்எஸ். ஃபினிஷ்ட். நெக்ஸ்ட் க்வெஸ்சன், தி பேர்ட்ஸ் fly or flies in the sky. The birds fly or flies in the sky. பறவைகள் வானத்தில் பறக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது birds அப்படிங்கிறது ஒரு ப்ளூரல் ஃபார்ம், ஒரு பறவை இல்லை பல பறவைகள் பறக்குது. த பேர்ட்ஸ் அப்படின்போ நிறைய பறவைகள் பறக்குது. அப்போ அந்த வேர்புல ப்ரெசன்டென்ஸில் நீங்கள் ஃப்ளை போடுவீங்களா இல்லை ஃப்ளைஸ் போடுவீங்களா? வெரி குட், ஆன்சர் இஸ் fly. Very good, the birds fly in the sky அப்படினு சொல்லுவோம். So the spelling f l y அதுதான் வந்து சரியான answer. So circle the word f l y, fly. The birds fly in the sky. Very good. Okay children, you can color the balloon in present tense, understanding the present tense. Okay, நீங்க அது ஏற்கனவே நீங்க கலர் பண்ணிட்டீங்க, இருந்தாலும் இன்னொரு ஆக்டிவிட்டியில நீங்க சரியா பண்ணிட்டீங்க. So you achieved the learning outcome of using simple present tense. Okay children, now we finished our activity. I hope you understood these activities. After this, please take your textbook and try to do all the activities and learn them. Don't waste your time. Okay, I'll meet you in next class with some more interesting lessons. Okay, until then, bye bye. Thank you.